எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேன் மாதாஜி. இல்ல ஆக்சுவலி இருக்கு. இல்ல ஒன்னும் பரவாயில்ல. உங்களது எல்லாமே யூடியூப் லிங்க்ல இருக்கு. நீங்க உட்காந்து நிதானமா கேட்டுக்கோங்க. டவுட்ஸ் இருந்தா என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பா எனக்கு என்ன தெரியுமோ உங்களுக்கு நான் கண்டிப்பா சொல்லி தருவேன். ஓகே. இல்ல மாதாஜி, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது இதேதான் போட்டு எல்லாமே கேட்டுட்டே இருந்தேன் மாதாஜி. கடவுளை கெட்டியா பிடிச்சிருக்கேன் மாதாஜி. விடவே இல்ல. அவருக்கு ஆபரேஷன் முடியற வரைக்கும் நான் கடவுளை விடவே இல்லை. அப்படியே தியானத்திலயும் அந்த ஜபத்திலயுமே தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது மாதாஜி. கடவுள் எனக்கு அதை காப்பாத்தி கொடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாம் அந்த ஹரே கிருஷ்ணாவோட இதுதான் மாதாஜி. அந்த சப்தத்திலேயே நமக்கு எனர்ஜி இருக்கு மாதாஜி. ஹரே என்றாலே அதாவது சக்தி அப்படிங்கறது பொருள் இல்லையா? சோ ராதை தான் பகவானுடைய சக்தி அப்படிங்கறதுனால்தான் ஹரே என்பது ராதையை குறிக்கின்றது என்று சொல்லுவாங்க. ராதா இஸ் வெரி கருணை. பகவானை விட முதன்மையாக எப்பவுமே தாய் உள்ளம் ரொம்ப கருணை மிக்கதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு தாய்க்கு ஈடாக முடியாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. சோ அந்த தாயுள்ளம் கொண்டவள் தான் ராதை. ராதையுடைய பர்மிஷன் நமக்கு கிடைச்சாலே நமக்கு பகவானுடைய அருளும் நமக்கு கண்டிப்பாக பூர்ணமாக கிடைக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாதாஜி உங்க இதை கேக்குறதுக்கு. ஓகே. நான் எதுவும் இல்ல மாதாஜி, எல்லாம் அவர்தான் பேச வைக்கிறாரு. எனக்கு எதுவுமே தெரியாது, இருக்கிற உண்மை சொல்றேன். ஓகே, பகவான் பேச வைக்கிறார், அவ்வளவுதான். நம்ம எதுவுமே இங்க எதுவுமே பண்றது இல்ல மாதாஜி. பட் ஐ எம் வெரி ஹாப்பி வித் அசோசியேஷன். அதாவது பக்தர்களை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வந்துடும். காலையில தான் நினைச்சுட்டே இருந்தேன் நான். மார்னிங் ஐ வாஸ் திங்கிங். ஸோ அதாவது என்னுடைய மகள் இப்போ என்ஜினியரிங் இது முடிச்சுட்டா, வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஸோ அவளுடைய திருமணமானா என்னுடைய சொந்த பந்தங்கள் நிறைய பேர் வராங்களோ இல்லையோ, என்னுடைய அதாவது டிவோட்டி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ தட் மச் ஐ ஃபெல்ட். என்னவோ தெரியல, காலையில எனக்கு அப்படி தோணணும்னு அதாவது நினைக்கணும்னு தோணுச்சு எனக்கு. ஸோ தட் மச் ஐ ஃபீல் அசோசியேட்டட். ஸோ உங்க நீங்களும் உங்களுடைய ஸ்ரத்தையோட நீங்க உங்களுடைய பக்தியெல்லாம் செலுத்துறீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களோட நானும் இருக்கிறதுனால, அதாவது பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்ன்ற மாதிரி நான் உங்களோட சேர்ந்து நானும் இந்த பக்தி பாதையில டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது பகவானுடைய அருள் எனக்கு இவ்வளவு கொடுத்ததுக்கு நான் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன் நான் ஆக்சுவலி. ஸோ இந்த ஃபெசிலிட்டி அமைத்து கொடுத்த இஸ்கான் மங்களூரு மற்றும் என்என்டி பிரபுஜிக்கும் நாம நிறைய கடமைப்பட்டிருக்கோம் நம்ம இல்லையா? ஸோ அதை நம்ம என்னைக்குமே திருப்பி கொடுக்க முடியாது. அதனாலதான் நீங்க எல்லாருமே இந்த சுதாமா இது இருக்கு இல்லையா, சுதாமா அப்படிங்கிறது ஒரு சேவை இருக்கு. அது டெய்லி போட்டுட்டே இருக்காங்க. எவ்ரி மந்த் ஒரு 500 rupees உங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இருந்தா, அதாவது ஒரேடியா பே பண்ணா உங்களுக்கு 5000 to 6000 இருக்கும். ஆனா எவ்ரி மந்த்துக்கு நீங்க அந்த சுதாமா இதுல போயிட்டு நீங்க பே பண்ணி ரெக்கரிங் இன்கம் தான் பிரபுஜி பாக்குறாரு. ஏன்னா இப்ப சாலிடா இப்ப யாராவது மேஜர் டொனேஷன் கொடுத்துடுறாங்க. ஆனா கன்சிஸ்டண்டா வரக்கூடிய டொனேஷன் இந்த சீனியர் டிவோட்டிஸ், அதாவது ஹை லெவல்ல படிக்கக்கூடிய அந்த டிவோட்டிஸ் கிட்ட இருந்துதான் வரும் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை. அப்படிதான் நிறைய டிவோட்டிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு என்ன முடியுமோ, எது சாத்தியமோ அது செய்யுங்க. மினிமமா இருக்கிறது தான் நான் சொல்லியிருக்கேன் சுதாமா சேவைன்ட்டு. ஸோ மந்த்லி 500 அது. ஸோ அது பாத்தீங்கன்னா 6000 நீங்க பே பண்ணீங்கன்னா எவ்ரி மந்த் உங்க பேருக்கு ஸோ அர்ச்சனை உங்க நட்சத்திரம் வரும்பொழுது அதெல்லாம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த சேவை பத்தி நான் தெரியாது, பட் எப்படி பண்ணுவாங்கன்ட்டு. பட் தட் இஸ் அ சேவை, மந்த்லி சேவை இருக்கு அதுல. ஸோ உங்களால என்ன முடியுமோ அது செய்யுங்க. ஸோ இதேதான் செய்யணும்ட்டு கிடையாது. ஸோ தெர் இஸ் நோ கம்பல்சன். பிரபுஜி என்ன சொல்றாருன்னா, இந்த ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கறத நீங்க டீச்சர்ஸ் சொல்லுங்க. ஸோ டிவோட்டிஸ் should have the freedom to select. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ செய்யட்டும், வற்புறுத்த மட்டும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரபுஜி எப்பவுமே சொல்லுவார். ஸோ ஏன்னா கிருஷ்ணா பாத்துக்குவார். ஸோ அவரே பாத்துக்குவார். எந்த வழியில இருந்து பணம் வரணுமோ அது கண்டிப்பா வந்துரும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான நம்பிக்கை அவர் பேசும்போது நான் பார்ப்பேன். நான் ஒரு வாட்டி இல்ல, டூ டைம்ஸ் மேங்களூர் போயிருக்கேன் நானு. அதுக்கப்புறம் இப்ப யாத்திரை போயிட்டு வந்தேன் அவர் கூட.
சோ அப்ப இந்த 3 வாட்டியுமே அவர் இந்த ஒரு வார்த்தை சொன்னது வந்து எனக்கு மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. சோ எதையுமே இன்னைக்கு காலையில பாகவதம்ல கூட அவர் அதுதான் சொன்னார். அந்த சரணாகதி ஐ திங்க் விவேகானந்தன் பிரபு கூட அட்டென்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன், மார்னிங் 8 o'clock மேல. சோ சரணாகதியை பற்றி ரொம்ப அழகா சொன்னார் இல்லையா? சோ அனுகூலம், அதாவது நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ் வந்து பகவானுக்கு நாம சேவை புரிவதற்கு எதெல்லாம் அனுகூலமோ அதுல நம்ம வந்து கண்டிப்பா அதை தான் நம்ம ஏத்துக்கணும் இல்லையா? சோ அது மீன்ஸ் பகவானுக்கு எது பிடிக்குமோ அதுதான் வந்து நமக்கு அனுகூலமாக ஆகும். அவருடைய பக்தி சேவைக்கு நாம என்ன செய்ய முடியுமோ, அனுகூலசிய சங்கல்பம் பிரதிகூலசிய வர்ஜனம், இதுதான் நம்ம காலையில 6 விதமான நிலைகள் சரணாகதியை பற்றி நான் நிறைய வாட்டி நான் பாகவதம் கிளாஸ்ல கூட சொல்லிட்டே வருவேன். சோ அதை இன்னைக்கு ரொம்ப அழகா கிளாஸ் எடுத்தார் பிரபுஜி இல்லையா? சரணாகதி என்பது ஒரு நாள் அடையக்கூடிய தன்மை கிடையாது. அது ஒவ்வொரு நாளும் நாம வந்து அதுல முன்னேற்றமான பாதையில நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு வந்து சரணாகதியை வந்து கொடுக்கின்றது அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லணும். ரொம்ப அதாவது இந்த ஆச்சாரியாஸ் நம்ம எப்படி ஆழ்வார்களை வந்து ரொம்ப அதாவது அவர்கள் மீது நமக்கு நம்பிக்கை எவ்வளவு இருக்கு இல்லையா? ஏன்னா அது நம்ம எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டிலேயே நடந்த இன்சிடென்ட்ஸ் இல்லையா? அதனால நம்மளால ஈஸியா நம்மளால ஏத்துக்க முடியறது. ஆனா அதே இப்ப சைத்தன்ய மகாபிரபுது இவங்களதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த ஸ்தலங்களுக்கு நாம போய் பார்த்தோம்னாக்கா கண்டிப்பா அதை நம்ம வந்து ஏத்துக்கக்கூடிய பக்குவம் வரும். இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு லிரிக்ஸ். ஓகே, நம்ம இப்போ ஒரு குருனுடைய பாடலை பாடிவிட்டு இந்த செஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. இந்த அழகான பாடல் அதாவது சைத்தன்ய மகாபிரபு நரோத்தம தாகூர் பாடினது. இந்த குரு பிரார்த்தனா புக் நேம் பிரார்த்தனையில இருந்து எடுத்திருக்காங்க இது. சோ அழகான இது ஷவரண ஸ்ரீ குருபாத பத்ம பரார்த்தனா அபிஷியலா இந்த சாங். இது வந்து ஒரு பெங்காலி சாங். இதனுடைய விளக்கம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஆனா அந்த பாடலை பாடி விட்டு நம்ம வந்து இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓகே. श्री कृष्ण चैतन्य प्रभु दया कर मोरे. श्री कृष्ण चैतन्य प्रभु दया कर मोरे. तुम बिना के दयालु जगत संसारे. तुम बिना के दयालु जगत संसारे. पतित पावन हेतु तव अवतार. पतित पावन हेतु तव अवतार. नम मोसमपा गीता प्रभु ना पे बहारा. मोसमपा गीता प्रभु ना पे बहारा. आहा प्रभु नित्यानंद प्रेमानंद सूरा.
आहा प्रभु नित्यानंद प्रेमानंद सुखी तव कृपा बलो कनकरो आमी बोर दुखी कृपा करो कनकरो आमी बोर दुखी श्री कृष्ण चैतन्य प्रभु दया कर मोरे श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो श्री सीतापति अद्वैत गोसाई दया करो सीतापति अद्वैत गोसाई तव कृपा भले पाय चैतन्य निताय तव कृपा भले पाय चैतन्य निताय आहा स्वरूप सनादना रूप रघुनाथ आहा स्वरूप सनातना रूप रघुनाथ बट जुगा जीवहा प्रभु लोकनाथ बट जुगा जीवहा प्रभु लोकनाथ दया को सियाचर्या प्रभु श्रीनिवास दया करू सियाचर्या प्रभु श्रीनिवास रामचंद्र संगमगे नरोत्तम दास रामचंद्र संगमगे नरोत्तम दास श्री कृष्ण चैतन्य प्रभु दया कर मोरे श्री तुम बिना के दयालु जगत संसारे श्री कृष्ण चैतन्य प्रभु नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर
Vipasadigo Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Jaya Radha Govinda Radhe Jaya Radha Govinda Radhe Jaya Gauranitai Jaya Gauranitai Jaya Prabhupada Jaya Prabhupada Nityai Gaura Hari Bol Nityai Gaura Hari Bol Nityai Gaura Hari Bol எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Thank you very much for attending this session. எல்லாருக்கும் வந்தனங்கள் வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு நாம வாமன அவதாரத்தை பற்றி பார்க்கலாம். நேத்து தான் பலி மகாராஜாவுடைய அதாவது அவர் அந்த 3வது அடி கொடுத்த தினம் ஆக்சுவலி இல்லையா? அவருடைய குருவா இருக்கக்கூடிய சுக்ராச்சாரியாருடைய வார்த்தைகளையும் மீறி ஸோ இவர் யாருடைய பரம்பரையை சேர்ந்தவர்? பிரகலாத் மகாராஜாவுடைய பரம்பரை சேர்ந்தவர் ஆக்சுவலி. சேம் அதே என்னக்கூடிய அந்த வம்சத்தை அசுர வம்சத்தை பலி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிட்டு எல்லாரும் மியூட்ல இருங்க. ஓகே. இப்ப நாம பகவானுடைய இந்த வாமன அவதாரத்தை இல்லையா பார்க்க போகின்றோம். ஸோ அவருடைய ஹைட்டு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா குட்டியா இருக்கக்கூடிய அந்த உருவம் தான் இல்லையா? சலஷ்ய விக்ரமணே பலிம் அத்புத வாமனா பதனாக நிற ஜனித ஜன பாவனா கேசவ திரிதா வாமனா ரூப ஜெயே ஜெகதீஷ ஹரே. ஸோ இப்போ பகவானை புகழாரம் பாடுகின்றோம் இல்லையா? குட்டையா இருக்கக்கூடிய அந்த பிராமணரை அந்த ரூபத்தில் வந்தார். ஓ கேசவா. ஸோ இந்த பிரபஞ்சத்தினுடைய அதாவது தி லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்திற்கெல்லாம் கடவுளாக இருப்பவர் லார்ட் ஹரி, அதாவது ஹரி எனக்கூடிய அவருடைய நாமம் இல்லையா? who have assumed the form of a dwarf பிராமணா, அதாவது ஒரு குட்டியா இருக்கக்கூடிய ஒரு பிராமணனாக தன்னுடைய அம்சத்தை அவர் இந்த அவதாரத்துல ஒரு சின்ன பிராமண பயனாக தான் வருகின்றார். ஆல் க்ளோரிஸ் டு யூ, அனைத்து புகழாரங்களும் பகவானுக்கே உரித்தது. ஸோ பை யுவர் மேசிவ் ஸ்டெப்ஸ், அதாவது யூ டிசீவ் கிங் பலி இல்லை, ஏமாற்றினார். he deceived the கிங் பலி இல்லையா? ஸோ 3 அடி நிலம், 1 அடி கொடுத்த உடனே அவருடைய அதாவது 2 அடியில எல்லாமே அவர் இந்த 14 லோகத்தையுமே வாங்கிடுறார். 3வது அடிதான் எங்கன்னே அவருக்கே தெரியறது கிடையாது இல்லையா? ஸோ பை யுவர் மேசிவ் ஸ்டெப்ஸ், அதாவது அவருடைய பாதங்கள் இல்லையா? அந்த பாதத்தினுடைய அளவை நம்மளால மெஷர் பண்ண முடியாது. and by the Ganges water that he has emanated from the nails of your lotus, அதாவது புனித கங்கை நீர் யாருடைய கால் நகங்களிலிருந்து தோன்றியது? பகவானுடைய திருப்பாதங்கள் இல்லையா? தாமரை பாதங்களுடைய அந்த விரல்களுடைய நகங்களில் இருந்துதான் கங்கை நீர் தோன்றியது. யூ டெலிவர் ஆல் லிவிங் பீயிங்ஸ் வித்தின் திஸ் வேர்ல்டு. ஸோ எல்லாரையுமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே நற்கதி அடையறதுக்கான அந்த மார்க்கத்துல எடுத்து செல்வது ஹரிநாமம் ஒன்றுதான் இல்லையா? அவருடைய புகழாரங்களை பாடுவதும் அவருக்கு பக்தி தொண்டு புரிவதால் நாம இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் திரும்பி வராத அத்தகைய நிலையை நாம அடைகின்றோம். நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஸ்ரீசுக உவாச்ச. இது பாகவதத்துல 8வது கேண்டோல 18வது சாப்டர்ல
1வது ஸ்லோகம். இத்தம் விரினிச்சா சுத கர்ம வீரியக பிரபுதுர் பாவு பபுவ பபுவாமிருத பூர் ஆத்யதம் சதுர்புஜ சங்க கதாப்ஜ சக்ரஹ பிஷங்கவாசா நளினாக்ஷேனச நளினாக்ஷ நாயகதே ஷனஹ. அதாவது ஆஃப்டர் லார்ட் பிரம்மா had thus spoken, glorifying the Supreme Lord's activities and powers. அதாவது பிரம்மர் இது வந்து சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மகாராஜுக்கு எடுத்துரைக்கின்றார். ஸோ இந்த 8வது காண்டத்துல கூட பிரம்மருக்கும் பகவானுக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல்ல தான் நம்ம இதை பார்க்கின்றோம். ஸோ பகவானுக்கு வந்து அவருடைய செயல்பாடுகளை எல்லாமே புகழாரம் ஊட்டுகின்றார். யார் என்றால் அதாவது பிரம்மதேவர். மேலும் அவருடைய பௌருஷ் அதாவது வலிமை இல்லையா, அவருடைய ஆற்றலை பற்றி அவர் வந்து புகழாரம் சூட்டுகின்றார். who is never subject to death like an ordinary living being. பகவான் அவருடைய உடலும் ஆன்மாவும் நித்தியமானது இல்லையா, அத்வைதம். சோ பிறப்பற்ற நிலையில் இருப்பவர். பிறப்பற்ற நிலை, இறப்பும் கிடையாது அவருக்கு இல்லையா. நமக்கெல்லாம் இறப்பு உண்டு, நாம மரணிக்க வேண்டியவர்கள் தான். we are all mortals. ஆனால் பகவான் இம்மார்டல் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிட்டோம். appeared from the womb of அதிதி. அதாவது யாருடைய கருவினிலிருந்து தோன்றியவர் இவர் வந்து, அதாவது நம்ம who is never subject to death like an ordinary being, human being. வாமனர் யாருடைய கருவிலிருந்து தோன்றிய அதிதி தைத்தி. சோ அதித்தினுடைய கருவிலிருந்து பிறந்தவர்கள் தான் வந்து ஆதித்யர்கள் என்று சொல்வார். ஆதித்யர்களில் வந்து அதாவது விஷ்ணுவாக வாமனனாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன். His 4 hands were decorated with conch shell இல்லையா. அதாவது சங்கு, இந்த பக்கம் சக்கரம், ரைட் ஹேண்ட்ல சக்கரம், லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து சங்கு, கதை மற்றும் இன்னொரு இதுல தாமரை இலை இல்லையா. சோ ஒண்ணுத்துல கதை இருக்கு, இன்னொன்னுத்துல வந்து தாமரை இலை. He was dressed in yellow garments. அவர் எப்பொழுதுமே அந்த அதாவது மஞ்சள் நிற ஆடையை உடுத்தி கொண்டிருப்பவர். And his eyes appeared like the petals of blooming lotus. அவருடைய கண்கள் வந்து அந்த கண்கள் எவ்வாறு இருந்தது என்றால் தாமரை, அதாவது மலரக்கூடிய தாமரை உடைய இது எப்படி இருக்குமோ அதே போல இருந்தது அவருடைய பெட்டல்ஸ். அப்படின்னாக்கா சோ நம்ம இந்த ரோஸ் ஃப்ளவர் எந்த ஒரு மலரை எடுத்தாலும் அதுல வந்து நம்ம வந்து இண்டிவிஜுவலா வந்து பார்க்கலாம் இல்லையா. அந்த பெட்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல எனக்கு அதுக்கு டைரக்டா சொல்ல தெரியல. சோ ஒரு இதழ்ன்னு சொல்லலாம் அந்த இதுல இருந்து இல்லையா. சோ அதில் அந்த ஒரு நிறத்துல வந்து இதனுடைய நிறத்தை கொண்டதாக இருந்தது அவருடைய கண்கள் என்று இந்த இடத்துல வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் இந்த ஒன்னொன்னு லீஃப்லெட் இருக்கு இல்லைங்களா, இதுதான் இதழ்கள். சோ லார்ட் வாமன தேவா appeared in this world in the womb of அதிதி completely equipped இல்லையா. சோ இந்த மாதிரியான நிலையில் இருக்கின்றார். சக்கரம் வந்து ரைட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்ட்ல சங்கு, அப்புறம் வந்து அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து கதை மற்றும் ரைட் ஹேண்ட்ல வந்து தாமரை. சில இடத்துல வந்து ரைட் ஹேண்ட்ல தாமரை இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து கதை இருக்கும். ஸோ இந்த கிளப் என்பது கதை என்பது பொருள். ஸோ இஸ் பாடிலி ஹியூ வாஸ் பிளாக்கிஷ் அண்ட் ஹி வாஸ் ட்ரெஸ்ட் இன் எல்லோ கார்மெண்ட்ஸ். ஸோ அதாவது வந்து அவருடைய அதாவது உடல் இந்த குட்டி பையனா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான நிலைதான். ஸோ அதாவது பொன்னிறத்தை கொண்டவர் தான் அவருடைய உருவம், சிறியதான அந்த உருவம். மேலும் மஞ்சள் நிற ஆடையை அவர் வந்து தரித்திருந்தார் என்பதும் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்றது. சிக்னிபிகன்ஸ் ஆஃப் ஸ்ரவண துவாதசி. ஸ்ரவண துவாதசியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி இங்கே எடுத்துரைக்கப்படுகின்றது. ஆன் த டே ஆஃப் ஸ்ரவண துவாதசி, அதாவது 12th day ஆஃப் பிரைட் ஃபோர்ட்நைட் ஆஃப் மந்த் ஆஃப் பாத்ர பௌர்ணமி வருது இல்லைங்களா. அந்த பாத்ர பௌர்ணமி வந்து அது வரதுக்கு முன்னாடி 12வது நாள் தான், ஏகாதசி ஆன பிறகு மறுநாள். when the moon came into the lunar mansion, அதாவது எப்போ அந்த சமயத்துல வந்து சந்திரன் வந்து ஸ்ரவண நட்சத்திரத்துல வந்து நிற்பார், அதாவது மக்கர ராசியில வந்து நிற்பார். அட் த ஆஸ்பிஷியஸ் மொமெண்ட் ஆஃப் அபிஜித் இல்லையா. அபிஜித் என்றால் நல்ல காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது குளிகன் இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. இந்த மாதிரி கெட்ட காலம் நல்ல காலம் இதெல்லாமே வந்து லாபம் வழங்கக்கூடிய காலம், இப்படி எல்லாமே வந்து இந்த லக்னங்களுக்கு ஏற்றவாறு சொல்லிட்டு வருவாங்க. இதெல்லாமே அஸ்ட்ராலஜில வரக்கூடிய ஒன்று.
Lord appeared in this universe. So அந்த சமயத்துல தான் அவர் வந்து அவதரித்தார் என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அபிஜித் ஸ்டார் இந்தியா இஸ் த 5th பிக்கஸ்ட் ஸ்டார் இன் த ஸ்கை. ஸோ அபிஜித் என்பது அந்த நட்சத்திரத்தினுடைய பெயர் ஆக்சுவலி. So next, Lord Vishnu appeared at an auspicious moment on Shravana Dvadasi when the Abhijit star has risen. At that time, அந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து எழும்பொழுது அவரும், அதாவது ஸ்ரவணம், பெருமாள் ஸ்ரவண நட்சத்திரம், நம்ம எப்பவுமே வந்து ஸ்ரவணம் நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு பெருமாள் கோயில்ல பெரிய அபிஷேகம் எல்லாம் நடக்கும். ஸோ ஈவன் வாமனா ஆல்சோ பார்ன் இன் த சேம் அதே நட்சத்திரம் தான் பிறந்திருக்கார். அட் த டைம் இன் ஆல் த 3 வேர்ல்ட்ஸ், அதாவது நமக்கு மேல இருக்க உலகங்கள், நம்ம மத்தியத்துல இருக்கும், நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள் இல்லையா. ஸோ ஆல் த டெமிகாட்ஸ், கவுஸ் அண்ட் பிராமணாஸ், அதாவது அனைத்து தேவர்களும் பசுக்களும் மற்றும் பிராமணர்களும், அண்ட் ஈவன் த சீசன்ஸ், அதாவது காலங்கள் இல்லையா, அதாவது இலையுதிர் காலம், மழை காலம், அதுக்கு ஒரு வெயில் காலம், அதாவது வசந்த காலம், இப்படி. ஸோ இந்த காலங்கள் எல்லாம் கூட வந்து அதாவது வெரி ஹாப்பி பிகாஸ் ஆஃப் த காட்ஸ் அப்பியரன்ஸ். ஸோ பகவானுடைய இந்த அவதாரத்தை கண்டு காலமும் வந்து மகிழ்ச்சி விட்டுறது. தேர்ஃபோர் this auspicious day is called as Vijaya. அதாவது விஜயா மீன்ஸ் அதாவது வெற்றி கொள்ளக்கூடிய நாள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. When the Supreme Lord, Supreme Personality of Godhead, who has Sachidananda body இல்லையா, சத், சித் மற்றும் ஆனந்த அத்தகைய உடலமைப்பை கொண்டவர், appeared as the son of கஷ்யப்பா and அதிதி. ஸோ கஷ்யப்ப முனிவர் வந்து பரம்பரையில பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்ரெடி பகவத்கீதையிலே இதை பத்தி படிச்சிருக்கோம். தைத்திய அசுரர்களில் வந்து நான் பிரகலாதன் இல்லையா. அதித்தி, அதாவது 12 ஆதித்யர்கள் வந்து அதித்தியினுடைய கருளிருந்து தான் தோன்றியவர்கள். அதுல வாமனரும் ஒன்றுதான். போத் his parents were very astonished, அதாவது ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டவர்கள். After his appearance, the Lord assumed the form of dwarf, அதாவது வாமனா. All the great sages expressed their jubilation, and with the Kashyapa Muni before them, they performed birthday ceremony of Lord Vamana. So அவருடைய அவதாரத்தை கண்டு அனைவருமே அதாவது ரொம்ப மகிழ்ச்சி உற்று, ஸோ அங்கே வந்து அவருடைய பிறந்ததுக்கான நம்ம கூட வந்து பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அவருடைய அவதாரத்திற்காகவும் அங்கே வந்து அதாவது ஃபெஸ்டிவல் மாதிரி அவங்க வந்து அது செலிமனி மாதிரி செலிப்ரேட் பண்ணாங்க. At the time of Lord's Vamadeva's sacred thread, அதாவது பூநூல் போடுறாங்க இல்லையா, அந்த சமயம் he was honored by the sun god Brahaspati. ஸோ சூரிய கடவுளுக்கு வந்து நாமங்கள் மாறிக்கொண்டே இருக்கும் சரியா. ஸோ இந்த நாமங்கள் அந்த சமயத்துல அவர் அவதாரம் எடுத்த பொழுது சூரிய கடவுளுடைய பெயர் வந்து பிரகஸ்பதி ஆகிறது. The goddess presiding over the earth planet, the deity, அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு உரிய அதிதேவதை, அதாவது யார் என்றால் நம்ம தேவி மாதா இல்லையா, துர்கை. அண்ட் இஸ் மதர், அதாவது லார்ட் பிரம்மா, குபேரா அண்ட் 7 ரிஷிஸ் அண்ட் அதர்ஸ். ஸோ இவங்க எல்லாருமே வந்து he was honored. இவங்க எல்லாருமே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆசீர்வாதங்கள் இல்லையா, அவருக்கு மரியாதைகளை வந்து செலுத்தினார்கள். இவன் பிரம்மர், குபேரன், மேலும் வந்து 7 பிற முனிவர்கள். நம்ம இந்த 10வது அத்தியாயத்துல படிச்ச 4 வந்து முதல்ல 4 வந்து 4 ரிஷிகள் வந்து இந்த சனந்தா மற்றும் சனாதனா மற்றும் சனத்குமாரா, இந்த 4 பேருமே பிரம்மருடைய பிள்ளைகள் இல்லையா. அதுக்கப்புறம் 7 ரிஷிகள், நம்ம அதையும் படிச்சிருக்கோம். நம்ம வந்து பரத்வாஜ் இதெல்லாமே வந்து வரக்கூடிய இதுதான் அது. ஸோ அவருடைய இஸ் மதர், அதாவது இவருடைய வாமன அவதாரத்துல வந்து தைத்தி தான் அவருடைய தாய் இல்லையா. லார்ட் பிரம்மா வந்து ஸோ பகவானால் படைக்கப்பட்டவர். குபேர கடவுள், 7 ரிஷிகள் மண்டா மற்றும் அதர், இவங்க எல்லாருமே இவருக்கு வந்து மரியாதைகளை செலுத்தினார்கள். ஸோ பிருகு வாச ரிஷி, பிருகு முனி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரிஷி இல்லையா. he was one of the 7 sages. சப்த ரிஷிஸ்ல வந்து நம்ம 10வது இதுல வந்து படிச்சிருக்கோம் சப்த ரிஷிஸ் யார் யாருன்ட்டு. ஐ திங்க் ஒரு வாட்டி நம்ம அதையும் பார்த்துருவோம், மறுபடியும் ரீகலெக்ஷன் வேணும் இல்லையா. 10th சாப்டர் தான் நினைக்கிறேன். எல்லாமே
7 கிரேட் சேஜஸ் 10.6ல கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல் இந்த 4 குமாரர்கள் பார்த்தோம் இல்லையா, சனகா, சனந்தா, சனாதனா மற்றும் சனத்குமாரா இல்லையா. 14 மனுக்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த 27 பிற முனிவர்கள் 7 கிரேட் சேஜஸ் ஆக்சுவலி. ஸோ அந்த 7 கிரேட் சேஜஸ் என்னுடைய புக்ல தான் எழுதி வச்சிருந்தேன் நான். ஒரு நிமிஷம். ஏழு கஷ்யப்பா, அத்ரி, வசிஷ்டா, அங்கிரா, கௌதமா, விஸ்வாமித்ரா மற்றும் பரத்வாஜா. ஸோ இந்த 7 பிற முனிவர்கள் இவங்க தான். ஸோ இந்த 7 பிற முனிவர்களும் இவங்க எல்லாருமே அவருக்கு வந்து மரியாதைகளை செலுத்தினார்கள். மற்றும் ஒன் ஆஃப் மெனி பிரஜாபதிஸ் இல்லையா. பிரஜாபதிகள் என்றால் இந்த படைக்கும் தொழில், அதாவது அபிவிருத்தி செய்வதற்கு உதவுபவர்கள், அவங்க தான் பிரஜாபதிஸ். அநேக ரிஷி முனிகள் எல்லாமே இதற்கு வந்து, இப்ப கஷ்யப்பா என்பவர் ஒரு முனிவர், அவருடைய வம்சத்துல. இப்ப பிராமின்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஒரு கோத்திரமாகவே, வசிஷ்ட கோத்திரம் இல்லையா, கௌதம, விஸ்வாமித்ர கோத்திரம், பரத்வாஜ கோத்திரம் என்று சொல்வார்கள் அவர்கள். சோ இது நம்ம படிச்சிருக்கோம். இதுதான் இவங்க எல்லாருமே வந்து ப்ரொஜனி மீன்ஸ் இனிமே இந்த வம்ச விருத்திக்காக இவர்கள் வந்து பாடுபட்டவர்கள். சோ அதாவது தங்களுடைய கடமைகளை செய்தவர்கள். ஸோ அவங்க மூலியமா தான் எல்லாருமே இந்த இடத்துல வந்து உயிர்வாழிகள் எல்லாமே முதன்மை, அப்படியே எக்ஸ்பேன்ஷன்ஸ் தான். ஸோ வாமதேவா தென் விசிட்டட் த சாக்ரிஃபைஷியல் எரினா ஆன் த நார்த் சைட் ஆஃப் நர்மதா ரிவர் அட் த ஃபீல்ட் நோன் அஸ் பிருகுகச்சா, வேர் பிராமணாஸ் ஆஃப் த பிருகு டைனஸ்டி வேர் பெர்ஃபார்மிங் யக்ஞாஸ். ஸோ வாமனர் என்ன பண்ணாரு, இந்த வடக்கு நோக்கி நர்மதி நதிக்கரையில வந்து அங்கே நடக்கக்கூடிய அந்த புனிதமான காரியங்கள் இல்லையா, பகவானுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய காரியங்கள், அங்க இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் எல்லாம் என்ன செய்கிறார்களோ அதை பார்ப்பதற்காக அங்கே அவர் சென்றார். ஸோ பர்ஃபார்மிங் யக்ஞாஸ், வியரிங் எ பெல்ட் மேட் ஆஃப் மூஞ்சா ஸ்ட்ரா அண்ட் அப்பர் garment of deer screen and a sacred thread and carrying his hands a danda, an umbrella and a water pot இல்லையா, கமண்டலம், கையில ஒரு கமண்டலம், தலையில ஒரு, இன்னொரு கையில ஒரு கொடை இல்லையா. ஸோ இடுப்புல வந்து ஒரு குஷ், அந்த கிராஸ் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரா மாதிரி, அதை கட்டிக்கிறது. அடுத்து வந்து அப்பர் கார்மெண்ட், மேல வந்து மான் தோலை வந்து கவர் பண்ணி, அண்ட் சேக்ரெட் த்ரெட்னா இந்த பூனலை அணிந்து இல்லையா. ஸோ இந்த ஒரு கையில தண்டம், இன்னொரு கையில வந்து குடை, மற்றும் இன்னொரு கையில வந்து கமண்டலம். லார்ட் வாமனதேவா அப்பியர்ட் இன் த சாக்ரிஃபிஷியல் எரினா ஆஃப் பலி மகாராஜ். பலி மகாராஜ் என்ன, அதாவது புனிதமான செயல் செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த யக்னம் நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வருகிறார். பிகாஸ் ஆஃப் ஹிஸ் டிரான்ஸ்டென்டாலிட்டி எஃப்ளுஜென்ட் பிரசன்ஸ் all the priests were diminished in their paurush and thus they all stood from their seats and offered prayers to Vamanadeva. ஸோ அவருடைய அந்த உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரகாசம் இல்லையா, அது எதை குறிக்கின்றது என்றால் அவருடைய பௌருஷ் இல்லையா. அங்கே எதிரில் இருப்பவர்களுடைய பௌருஷ் எல்லாமே குறைய ஆரம்பிக்கிறது. ஸோ அது வரைக்குமே தேஜஸா அவங்க எல்லாருமே காணப்பட்டாலுமே பகவான் வந்து அவதரித்த பிறகு அவர்கள் முன்னாடி இவங்க எல்லாருமே வந்து டிமினிஷ்னா, அதாவது குறைவான அந்த பிரகாசத்தோடு காட்சியளிக்கிறார்கள். அண்ட் thus they all stood from their seats, எல்லாரும் எழுந்து தத்தம் இருக்கைகள் நின்று கொண்டு ஆஃபர்ட் பிரேயர்ஸ், வாமன தேவருக்கு வந்து நமஸ்காரங்களை வந்து தெரிவிக்கிறார்கள். ஸ்ருத்வா ஸ்வா மேதைர் யஜ்ஞாம்னாம் ஊர்ஜிதம் பலிம் பிருகுணாம் உபா கல்பதிஷ்சை தத ஜகாம தத்தாகில சாரா சம்பிருதோ பாரேனகாம் சன்னாமயன் பதே பதே, திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். ஸோ இதுவும் வந்து அந்த பாகவதத்துல 8வது கேண்டோல 18வது அத்தியாயத்துல 20வது ஸ்லோகம். ஸோ எப்போ அந்த வாமன அவதாரமாக பகவான் வந்து தோன்றினார், when Lord heard that Bali Maharaj was performing Ashwamedha sacrifices under the patronage of Brahmanas belonging to the பிருகு டைனஸ்டி, பிருகு முனிவருடைய வம்சத்துல வந்த ரிஷி முனிகளுடைய அவர்களுடைய உதவியோடு வந்து பலி மகாராஜ் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அஸ்வமேத யாகத்தை வந்து நடத்திட்டு இருக்காரு. ஸோ அஸ்வமேத யாகா இஸ் நாட் ஏ சிம்பிள் யாகா. ஒரு சக்கரவர்த்தி ஆகக்கூடிய அந்த பவருக்கு நம்ம
போகணும்னாக்கா எல்லா நாடுகளையும் வந்து வெல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நமக்கு இருக்கணும். அதனாலதான் இந்த அஸ்வமேத யாகை செய்து ஒரு அசுவத்தை வந்து அனுப்பிடுவாங்க. அது எந்த எல்லை வரைக்கும் போகுதோ, யார் எது வரைக்குமே அப்ஜெக்ஷன் என்று இல்லாம இருக்கின்றதோ அந்த நாடெல்லாமே யார் அந்த அசுவத்தை வந்து அனுப்பினார்களோ அவர்கள் பரப்பில் அது சேர்ந்துவிடும். அப்ஜெக்ஷன் பண்ணும் பொழுது டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி. ஸோ ஹூ இஸ் ஃபுல் ஆஃப் வெரி ரெஸ்பெக்ட் இல்லையா? ஸோ அங்க இருக்கக்கூடிய பிராமணர்களை யாரு? பிருகு முனிவருடைய அந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து அந்த அஸ்வமேத யாக்னங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். Who is full of very respect, proceeded there to show the mercy to பலி மகாராஜ். ஸோ மேலும் வந்து பகவான் வந்து பலி மகாராஜை நோக்கி நடக்கின்றார். நெக்ஸ்ட், even Lord Shiva accepts on his head the Ganges water generated from the toe of Lord Vamana Deva. வாமன தேவருடைய அதாவது அந்த பாதங்களில் இருக்கக்கூடிய கால் நகங்களிலிருந்து தான் கங்கை உற்பத்தி ஆகின்றது. சிவபெருமான் தலையிலே கங்கையை அணிந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? ஸோ தேர்ஃபோர் ஆஃப்டர் வாஷிங் த லோட்டஸ் ஃபீட், அதாவது பகவானுடைய அந்த திரு பாதங்களை வந்து அதாவது சேவித்த பிறகு அதெல்லாம் அதாவது பார்த்தீங்கன்னா வாஷிங் நீரால வந்து அதை கழுவின பிறகு பலி மகாராஜ் இமீடியட்லி அக்செப்டட் த வாட்டர் ஃப்ரம் த லார்ட்ஸ் ஃபீட் ஆன் ஹிஸ் ஹெட். அத சரணாமிர்தம் என்று சொல்வார்கள் இல்லையா? அண்ட் ஃபெல்ட் தட் ஹீ அண்ட் ஹிஸ் predecessors have certainly been glorified. ஸோ அவர் என்ன உணர்ந்தார்னாக்கா தானும் தன்னுடைய மூதாதையர்களுமே வந்து பகவானுடைய இந்த அவர் எழுந்தரில் இருக்கக்கூடிய அதுல இருந்து அவங்க வந்து அநேக ஆசீர்வாதங்கள் பெற்ற அந்த பயனை அவர்கள் உணர்கிறார்கள். Then Bali Maharaj inquired of Lord Vamana Deva's welfare and requested the Lord to ask him for money, jewels or anything he might desire. So பகவான் கிட்ட வந்து என்ன சொல்றார் பலி மகாராஜ், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எங்க கிட்ட கேளுங்க. நிலம் வேணுமா, இல்லை வந்து பணம் வேண்டுமா, இல்லை நகை வேணுமா, எனிதிங் உங்களுக்கு எது வேண்டுமோ அதை எனக்கு கண்டிப்பாக நீங்க சொல்லணும்ட்டு வந்து வைக்கிறாரு. யத் வாதோ வாஞ்சசி தத் பிரதிச்சாமி துவம் அர்த்தினம் விப்ரசுகா சுதானு கர்த்தயஹே காம் கஞ்சனம் குணாவத் தாம மிருஷ்டதம் ததான பேயம் உதவா விப்ரா தானியம் ரமன் சம்ருத்தம்ஸ்த துராகான் கஜான் வா ராதாம்ச தத்ராத்மஹ சம்பிரதிச்சா. அதாவது ஓ சன் ஆஃப் பிராமணா. ஸோ அவர் வந்து கடவுளுடைய அவதாரம் என்று பலி மகாராஜுக்கு அது வரைக்கும் தெரியாது. ஸோ யாரோ ஒரு பிராமணர் வந்து வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, இட் அப்பியர் தட் யூ ஹவ் கம் ஹியர் டு ஆஸ்க் மீ ஃபார் சம்திங். நீங்க வந்திருக்கிறதுடைய நோக்கம் நீங்க ஏதோ கேட்கறதுக்கு தான் வந்திருக்கீங்க. ஸோ தேர்ஃபோர் வாட் எவர் யூ வாண்ட் யூ மே டேக் ஃப்ரம் மீ. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க எங்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். ஓ பெஸ்ட் ஆஃப் தோஸ் ஹூ ஆர் வர்ஷிப்பபிள், அதாவது வணங்க வேண்டியவர்களிலே நீங்களும் வந்து அதாவது மேன்மையானவர்கள் இல்லையா? ஸோ வணங்கக்கூடிய தன்மையில் இருப்பவர்கள் எல்லாமே மேன்மையானவர்கள். ஸோ அதுலேயும் வந்து நீங்க உத்தமமானவர் என்று அவர் எடுத்துரைக்கிறார். யூ மே டேக் ஃப்ரம் மீ, என்னிடத்திலிருந்து பசு, தங்கம், அதுக்கப்புறம் வந்து நல்ல அதாவது ஒரு வீடு, பெலாட்டப்பிள் அருமையான உணவு, அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு வந்து அமுதம் போன்று இருக்கக்கூடிய உணவு இல்லையா? த டாட்டர் ஆஃப் பிராமணா ஃபார் யுவர் வைஃப், அதாவது உங்களுடைய மனைவிக்கு ப்ராஸ்பரஸ் வில்லேஜஸ், அதாவது உங்களுக்கு வந்து அநேக அதாவது நம்மளுடைய கிராமங்கள் தேவையா, அதே மாதிரி வந்து குதிரைகள் வேணுமா, யானைகள் வேணுமா, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு பலி மகாராஜ் வந்து சொல்றார். ஸோ லார்ட் வாமன தேவா begs charity from பலி மகாராஜ். when பலி மகாராஜ் thinking வாமன தேவா to be a son of a பிராமணா, ஒரு சாதாரண பிராமணுடைய மகன் என்று நினைத்துக் கொண்டு இவ்வாறு எடுத்துரைக்கின்றார். told him to ask anything, எது வேணாலும் கேளுங்கன்னு. he liked Lord Vamanadeva praised Hiranyakashipu and Hiranyaksha for their heroic activities. And after thus praising the family in which Bali Maharaj had born, he begged the king for 3 spaces of land. ஸோ அவரும் வந்து ஹிரண்யகசிபுவையும் ஹிரணாக்ஷனை பற்றியும் வந்து அவங்களை 2 பேரையும் பற்றி அவர் வந்து புகழ்ச்சியாக பேசுகிறார். ஏனென்றால் அதே பரம்பரையை வந்து பிறந்தவர்கள் தான் இவர்கள் இல்லையா? ஸோ கேட்கிறார். அதுக்கப்புறம் அவர் யாசிக்கின்றார். பகவான் வந்து என்ன 3 அடி நிலம் வந்து யாசிக்கின்றார். பலி மகாராஜ் அக்ரி டு கிவ் திஸ் லேண்ட் இன் சேரிட்டி சின்ஸ் திஸ் இஸ் வெரி இன்சிக்னிஃபிகண்ட். இது என்ன பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு நினைச்சுட்டு 3 அடி நிலம் தானே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை
ஸோ 3 அடி நிலம் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறார். பட் சுக்ராச்சாரியா who could understand that வாமன தேவா was விஷ்ணு. சுக்ராச்சாரியார் வந்து அவங்களுக்கு வந்து அசுர குரு இல்லையா? ஸோ அவருக்கு வந்து குலகுரு வந்து சுக்ராச்சாரியார். அவருக்கு தெரியும் இங்க வந்திருப்பது வந்து சாதாரண பிராமண கிடையாது, விஷ்ணுனுடைய அவதாரமா இருக்கக்கூடிய வாமன தேவன், அந்த ஃப்ரெண்ட் ஆஃப் த தேவர்களுடைய நண்பனும் கூட. பொபேடு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்போதும் ஆவாது இல்லையா? பொபேட் பலி மகாராஜ் டு கிவ் ஹிஸ் லேண்ட். ஸோ அதனால அவர் என்ன சொல்றாரு, நீ இது வந்து நீ கொடுக்காத அப்படின்றது வந்து அவர் தடுத்து நிறுத்த பார்க்கின்றார். ஸோ வாமன தேவா பெக்ஸ் சேரிட்டி ஃப்ரம், மேலும் அதே கண்டினியூவேஷன். சுக்ராச்சாரிய அட்வைஸ் பலி மகாராஜ் டு வித்ரா இஸ் ப்ராமிஸ். சுக்ராச்சாரியார் சொல்றாரு, நீ உன்னுடைய அந்த அதாவது பாத்தீங்கன்னா நீ பிரதிஜ்ஞை இல்லையா, நீ வந்து அவருக்கு வந்து வாக்கு கொடுத்திருக்க, அந்த வாக்கை நீ வந்து திருப்பி பெற்றுக்கொள் அப்படின்றார். He explained that in subduing others, in joking, in responding into gender, in acting for the welfare of others and so on, one should refuse to fulfill one's promise and there would be no fault. He explained, நீ இவ்வாறு செய்தாய் என்றால், அதாவது ஒரு ஒரு ஜோக்காக தான் சொன்னோம், இல்லைனாக்கா இன் ரெஸ்பாண்டிங் டு டேஞ்சர், பின்னாடி என்ன எதிர்காலத்துல வந்து ஒரு பேர் அதாவது அவரையே தன்னையே வந்து ஆத்ம நிவேதனம் செய்ய போகின்றார் இல்லையா? ஸோ இந்த அவர் ஒரு அரசனாக ஆளக்கூடிய அது எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அந்த இது எல்லாமே ஆளக்கூடிய தன்மையை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. ஸோ அப்படிங்கறத வந்து ரொம்பவே வற்புறுத்துறார். இன் ஆக்டிங் ஃபார் த வெல்ஃபேர் ஆஃப் அடுத்தவருடைய நன்மையை கருதி நீ வந்து இந்த செயலை நீ செய்யாதே. ஸோ ஒன் குட், அவ்வாறு நீ வந்து இதை வந்து ரெஃப்யூஸ் பண்ணா கூட, நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் அதனால எந்த ஒரு பாவமும் வந்து சேராது அப்படிங்கிறதையும் வந்து there should not need no fault, அது தவறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறது வந்து சுக்ராச்சாரியார் எடுத்துரைக்கிறார். By this philosophy, சுக்ராச்சாரியார் try to dissuade பலி மகாராஜ் from giving land to வாமன தேவா. இதெல்லாம் சொல்லி எடுத்து உரைத்து, நீ வந்து அவருக்கு வந்து கொடுத்த வாக்கை நீ வந்து மீறலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு பிராமணனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னது வந்து கொடுக்காம போனா அவங்க சபிப்பாங்கன்ற அந்த பயம் இருக்கும் இல்லையா? ஸோ ஆனா அதனால வரக்கூடியது எந்த விதமான அதாவது ப்ராப்ளம்ஸ் எதுவும் கிடையாது, இதை வந்து நீ கண்டிப்பாக தவிர்க்கலாம் என்ற விளக்க உரையெல்லாம் கொடுத்து சுக்ராச்சாரியார் வந்து பலி மகாராஜு வந்து இந்த தானத்தை வந்து தடுக்கிறார் ஆக்சுவலி. So, but Bali Maharaja gave everything to Lord in charity, and thus the Lord extended his body and assumed a gigantic form as Lord Vishnu. So பலி மகாராஜ் வந்து அவர் வந்து எல்லாவற்றையுமே கொடுத்துட்டு கடைசியில அவருடைய பகவான் வந்து தன்னுடைய உருவத்தை வந்து பெருசாக்கி காட்டுறார் ஆக்சுவலி. ஆஃப்டர் ஹியரிங் த இன்ஸ்ட்ரக்டிவ் அட்வைஸ் ஆஃப் சுக்ராச்சாரியா, பலி மகாராஜ் பிகேம் கண்டெம்ப்ளேட்டிவ் இல்லையா? கண்டெம்ப்ளேட்னா அதன் மேல வந்து அதை பத்தி யோசிக்கிறது, கற்பனை செய்யறது. Because it is a duty of a householder to maintain the principles of religion, economic development and sense gratification, Bali Maharaja thought it improper to withdraw his promise from the brahmachari. ஸோ ஒரு கிரகஸ்தனா இருக்கக்கூடியவனுடைய இது என்னக்கா, தானம் வழங்க வேண்டியது அவனுடைய கடமை கூட இல்லையா? ஸோ இந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் தர்மத்தின் அடிப்படையிலும் சரி, அதே மாதிரி இந்த வளர்ச்சி இல்லையா, நம்மளுடைய எக்கனாமிக் டெவலப்மெண்ட், நல்ல பிற்காலத்துல வந்து வந்து நடக்கக்கூடிய எதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஸோ இது எல்லாமே வந்து இதனுடைய அடிப்படையிலையும் அவர் வந்து யோசிச்சு ஸோ நாம இதை வந்து வித்ட்ரா பண்ணணும்னாக்கா அது தவறாயிடும் இல்லை. இட் இஸ் நாட் குட் டு வித்ட்ரா, இம்ப்ராப்பர், அது தவறு. நாம வந்து அவருக்கு தானம் வழங்காம விட்டுறது வந்து தவறு. அதுவும் ஒரு பிராமணருக்கு வந்து நாம வாக்குறுதி கொடுத்த பிறகு அதை மீறக்கூடாது என்று அவர் நினைக்கிறார். டு லை ஆர் ஃபெயில் டு ஆனர் எ ப்ராமிஸ் கிவன் டு எ பிரம்மச்சாரி இஸ் நெவர் ப்ராப்பர். For lying is the most sinful activity இல்லையா? பொய் சொல்றது தான் பெரிய பாவ செயல். Everyone should be afraid of the sinful reactions to lying. For Mother Earth cannot even bear the weight of a sinful liar. அதாவது அப்படிப்பட்ட பாவப்பட்ட ஜீவன்களை வந்து பூமி தாய் வந்து அந்த பாரத்தை தாங்கிறதும் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால்தான் இந்த மகாபாரத போர் வந்தப்ப கூட முதல்ல வந்து கேட்டது வந்து பூமி தாய், பூமாதேவி தான் வந்து பிரம்மரிடத்தில் வந்து முறையிடுகிறாள். இந்த பூமி பாரம் என்னால தாங்க முடியல, ஏன்னா பாவத்தால் சூழப்பட்ட பிறகு அதனுடைய பாரம் வந்து அதிகமா இருக்கும். கிருஷ்ணருடைய தூது வரும்போது கூட அவரை வந்து காலாகிரகத்தில் அடைக்கணும்னு தான் துரியோதனன் வந்து அதாவது சங்கிலி எல்லாம் பிணைத்தான். ஆனா சங்கிலி எல்லாம் கனமான சங்கிலி செய்தான். ஆனா அந்த சங்கிலியை வந்து அவனுடைய வேலையாட்களால வந்து தூக்க முடியல, அந்த சோல்ஜர்ஸால இல்லையா? ராணுவ வீரர்களால வந்து தூக்கவே முடியல, இந்த படையில இருக்கக்கூடிய வீரர்களால. ஸோ அவனுடைய பாவத்தை, நம்மளுடைய பாவத்தை நாம தான் சுமக்க முடியும், அடுத்தவர்களால சுமக்க முடியாது இல்லையா?
அவர்கள் நல்லவர்களாக இருந்தா அடுத்தவர்களுடைய பாவத்தை அவங்களால சுமக்க முடியாது. ஸோ அதே மாதிரி ஃபார் மதர் எர்த் cannot be even bear. ஸோ அவ்வாறு பாவங்கள் நிறைந்த இந்த சூழல் வந்து நிறையவே பாவப்பட்ட ஆத்மாக்களோடு நிறைந்து விட்டால் அதுவே வந்து பூமி தாய்க்கு வந்து பாரமாகிவிடும் ஆக்சுவலி. ஸோ தி லார்ட் கிராஜுவலி கவர்ட் த என்டையர் சர்ஃபேஸ் ஆஃப் த வேர்ல்டு இல்லையா, எல்லா அந்த உலகத்தையே அவர் வந்து கவர் பண்ணிட்டார். அண்ட் பை எக்ஸ்டெண்டிங் இஸ் பாடி கவர்ட் த என்டையர் ஸ்கை. அவருடைய உடலை வந்து விரிவடைஞ்சு செய்து ஆகாயத்தையும் வந்து கவர் பண்ணிடுறார். இந்த உலகத்தை முழுவதுமே வந்து கவர் பண்றார் ஒரு பாதத்தினால. மேலும் அவருடைய இன்னொரு பாதத்தால இந்த ஆகாயத்தையுமே கவர் பண்றார். வித் இஸ் ஹேண்ட்ஸ் கவர்ட் ஆல் டைரக்ஷன்ஸ் இல்லையா, எல்லா இதுமே வந்து டைரக்ஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா திக்குகள், அனைத்து திக்குகளுமே அவருடைய கைகளால் வந்து சூழப்பட்ட பிறகு வித் இஸ் செகண்ட் ஃபுட் he covered the entire upper planetary system இல்லையா, மேல் உலகங்கள் எல்லாமே. therefore there was no vacant land where he could take his. ஸோ நம்ம பூமியில வச்சாலே பூமி கீழ் உலகங்கள் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. மேல வைக்கும்போது மேல் உலகங்கள் மற்றும் அவருடைய அந்த கைகளால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆகாயத்தை எல்லாத்தையுமே அவர் தூட்டுறாரு ஆக்சுவலி. ஸோ அங்க வேற எதுவுமே மிஞ்சி இருப்பது கிடையாது. When Bali Maharaj was thus reduced to a helpless position, Lord Vishnu asked him for the third step of land. எல்லாத்தையுமே கொடுத்துட்ட பிறகு அவர்கிட்ட எதுவுமே இல்லாத நிலையில கூட மீண்டும் பகவான் வந்து பலி மகாராஜ் கிட்ட கேட்கிறார், இன்னொரு அடி கொடுன்ட்டு. So while Bali Maharaj having been arrested by the ropes of Varuna, after offering prayers to Lord, his grandfather Prahalad Maharaj appeared there and described how the Supreme Personality of Godhead has delivered Bali Maharaj by taking his possessions in a tricky way. So while Prahalad Maharaj was present, Lord Brahma and Bali's wife Vindhya Bali described the supremacy of Supreme Lord. Since Bali Maharaj had given everything to Lord, they prayed for his release. So இவங்க எல்லாருமே, அதாவது பலி மகாராஜ் having been arrested by the ropes of Varuna, வருணனுடைய கயிற்றால கட்டப்படுகிறார். was offering, அந்த நிலையிலும் வந்து பகவானுக்கு வந்து அதாவது அவரும் நமஸ்காரங்களும் வந்தனைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பாட்டனார் யாருன்னாக்கா பிரகலாத் மகாராஜ் தான். அவரும் அங்கே தோன்றுகின்றார். அண்ட் டிஸ்கிரைப்ட் ஹவு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹஸ் டெலிவர்ட் பலி மகாராஜ் பை டேக்கிங் ஹிஸ் பொசிஷன்ஸ். அவருடைய உடைமைகள் எல்லாத்தையுமே வந்து ட்ரிக்கி வே, அதாவது சூழ்ச்சி இல்லையா, இதுல வந்து ஸோ ஏமாற்றக்கூடிய தன்மையிலிருந்து அவரை வந்து ஏமாற்றி 3 அடி நிலம் வாங்கினார் என்று இந்த இடத்துல சொல்லப்படுது. பிரகலாத் மகாராஜ் இருக்கும் பொழுது லார்ட் பிரம்மா அண்ட் பலிஸ் வைஃப், அதாவது லார்ட் பிரம்மரும் மற்றும் பலி மகாராஜுடைய மனைவியா இருக்க விந்தியா வலி டிஸ்கிரைப் சுப்ரீமசி ஆஃப் த லார்ட். பகவானை பற்றிய விளக்க உரையெல்லாம் கொடுக்குறாங்க. அவரை பற்றி பலி மகாராஜ் ஆர் கிவன் எவ்ரிதிங் டு லார்ட், எல்லாவற்றையுமே கொடுத்துட்டாரு. இதுக்கு மேல அவர்கிட்ட துறக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. தே பிரேட் ஃபார் இஸ் ரிலீஸ். அதனால எல்லாத்தையுமே கொடுத்த பிறகு அட்லீஸ்ட் வந்து பகவானே நீங்க கருணை புரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் பிரார்த்தனைகளை வைக்கிறார்கள். When I place my body for your satisfaction, please put your third step on my head, since the Lord has covered the entire universe with 2 steps. One might ask how Bali Maharaj yet could be sufficient for his third step. Bali Maharaj, however, thought that the possessor of wealth must be greater than the possession. இல்லையா, the possessor of the wealth must be greater than the possession. அதாவது இப்ப I am the possessor, என்கிட்ட இவ்வளவு செல்வம் இருக்கு, செல்வம் இவ்வளவு செல்வத்துக்கு வந்து மஸ்ட் பி, நம்ம எவ்வளவு வச்சிருக்கோன்றது வந்து செல்வத்தை விட செல்வத்தை வச்சிருக்கிறவங்க வந்து வேண்மையாக இருக்க வேண்டும். அதாவது நிறைய வச்சிருந்து யூ ஷுட் ஹாவ் மோர். செல்வம் வந்து அவர்களை அடிமையாக்கி விடக்கூடாது. அதுதான் அந்த மீனிங் ஆக்சுவலி. therefore இப்போ அவர் வந்து செல்வத்தை எல்லாம் இழந்தாச்சு இல்லையா, நவ் இஸ் இன் த டெபிட். ஸோ அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. therefore although Lord has taken all the possessions, எல்லா உடைமைகளையும் அவர் எடுத்துட்டார். The head of Bali Maharaj, the possessor, அவர் தான் வந்து அந்த உடைமைகளுக்கெல்லாம் உரிமையாளர். would provide adequate place for the Lord's third step. 3வது அடிக்கு வந்து அவர் வந்து இடம் வழங்க வேண்டும். So Vamana they put his third step on the head of King Bali. 3வது அடியை வந்து அந்த பலி மகாராஜுடைய தலைமையில வைக்கிறார் ஆக்சுவலி. பலி மகாராஜ் was transferred from heavenly plan to the planet Sutala. கீழ உலகத்துல தான் போறார் அவர் இல்லையா, which 100 times better than heaven, as indicated by the words Svargabhi Partyatam. So when Supreme Personality of Godhead deprives his devotee of material opulences, this doesn't mean that Lord puts him into poverty இல்லையா. ஸோ இதே நிலைமை நம்ம சில பிரபுபாத் அவர்களுக்கும் வாழ்க்கையில ஏற்பட்டது.
ஸோ அவருடைய செய்துட்டு இருந்த பிஸ்னஸ் எல்லாமே நஷ்டம் அடைந்து, ஸோ அவருடைய எழுத்துக்களை வந்து எடுத்துட்டு போயிட்டு வித்து காஃபி பொடி மற்றும் சுகருக்காக போனாங்களாம் அவங்களுடைய வைஃப். யாரு? ஸோ அப்போ வந்து பிரபுபாதர் கேட்டாராம், உங்களுக்கு நான் வேணுமா இந்த காஃபி முக்கியமான காஃபி தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்களாம் அவங்க வைஃப். அதனாலதான் சரி அப்படின்ட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு தான் அவர் வந்து அயல்நாடுக்கு, அதாவது யுஎஸ்க்கு போயிட்டு அங்க இந்த சங்கீர்த்தன யக்னத்தை வந்து இஸ்கான் என்னும் அந்த ஆர்கனைசேஷன் மூலியமா அவர் வந்து ஏற்படுத்தினார். ஸோ பகவான் ஒருத்தர் கிட்ட இருந்து எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்கனாக்கா தட் மீன்ஸ் அவங்க ரொம்பவுமே அவர்கிட்ட வந்து டியரா இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது இஸ் எ டியர், அதாவது ஒரு பியூர் டிவோட்டியா இருந்தாதான் அந்த நிலையை அவர்களால வந்து அடைய முடியும். ஸோ இஸ் டிவோட்டி. இப்போ இங்க வந்து பலி மகாராஜ் அதாவது தன்னிடம் உள்ள அனைத்துமே கொடுத்துறாரு. இப்ப கொடுக்கறதுக்கு எதுவுமே கிடையாது, 3வது அடி. ஸோ அதனால அவர் என்ன சொல்றாரு, அவர் தன்னுடைய தலையே அவருடைய பாதங்களில் வைக்கிறார். அந்த ஒரு மிதியால அவர் எங்க போறாரு, நம்ம இந்த கீழ் உலகங்கள் ஒன் ஆஃப் த லோகாஸ் அதுல போயிட்டு அவர் வந்து சேர்றாரு. ஆக்சுவலி லார்ட் புட்ஸ் ஹிம் இன்டு ப்ராவர்ட்டி. இது வந்து பகவானுடைய லீலை. ஆக்சுவலி ரேதர் த லார்ட் ப்ரொமோட்ஸ் ஹிம் டு எ ஹையர் பொசிஷன். ஸோ அதனால் மேல் உலகத்திற்கு அவனை அழைச்சு செல்லணும்னா நம்ம எல்லாத்தையுமே இழந்தா மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நம்மளால வந்து, இழந்தால் என்றால் நம்ம எதையுமே வந்து உரிமையாக கொண்டாடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். உரிமை உணர்வுகளிலிருந்து நாம விடுதலை அடையும் பொழுதுதான் நாம வந்து பகவானுடைய திருநாட்டை அடையக்கூடிய மார்க்கம் நாம பெறுவோம். So Supreme Personality of Godhead did not ask Bali Maharaj separate from his family. Instead, the Lord allowed him to stay with his family members. அந்த கீழ் இருக்கக்கூடிய லோகத்துக்கு தன்னுடைய ஃபேமிலியோட அங்க அனுப்பிடுறாரு. ஆக்சுவலி the Supreme Personality of God, the master of 3 worlds இல்லையா, 3 உலகங்களும், who is more compassionate, மிகவும் கருணை வாய்ந்தவர், to his own devotees, அவருடைய பக்தர்களுக்கு அவர் எப்பொழுதுமே கருணை வாய்ந்தவர் தான். stands with the club, அதாவது கையில கதை, in the hand at பலி மகாராஜ் டோர் இந்த சுத்தல லோகா. ஸோ அவருடைய அந்த லோகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உலகம் ஒன் ஆஃப் த உலகம் இல்லையா, அத்தல பித்தல சுத்தல தலாத்தல ரசாத்தல பாதால இத்தனை உலகங்கள் வந்து கீழே இருக்கு. அதுல வந்து சுத்தல என்னும் அந்த இடத்துல வந்து பலி மகாராஜ் தன்னுடைய குடும்பத்தோட வசிக்கிறதாவும், ஸோ பகவான் வந்து இந்த ரூபத்துல வந்து நின்று இருக்கார் அவருடைய வாயிலாண்ட அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கிரியமானே கர்மானிதம் துவயே பிரியதே அத மனுஷே எத்ர எத்ரானுகிரேத்தேய தத் தேசம் சுக்ரிதம். சுக்ரிதம் என்றாலே நல்ல நற்கர்மங்கள் செய்திருந்தால், நமக்கு சுக்ரிதம் இருந்தாதான் பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நம்ம தர்மங்கள் செய்திருந்தா மட்டும்தான், அதாவது நற்கர்மங்கள் செய்ததுதான், நற்கர்மங்கள் தான் சுக்ரிதம் என்பது. whenever the activities of Vamana Deva are described in the course of ritualistic ceremony, அதாவது ஏதோ ஒரு நம்ம வீட்டுல ஒரு ஹோமங்களோ ஏதோ ஒரு நற்காரியம் செய்யும் பொழுது அவரையுடைய செயல்பாடுகளை பற்றி எடுத்துரைத்தால், whether the ceremony had performed to please the demigods or to please one's forefathers Prithloka or to celebrate the social event like a marriage, that ceremony should be understood to be extremely auspicious. ஸோ அதாவது நம்ம எந்த பௌதிக செயல் செய்தாலுமே முதலில் அதாவது வாமன தேவருடைய செயல்பாடுகளை பற்றி நாம வந்து எடுத்துரைக்கும் பொழுது the ceremony will be performed to please, அதாவது நம்ம வந்து தேவர்களை வந்து மகிழ்ச்சிப்பதற்காகவும் நாம் அந்த செயல்கள் செய்யலாம், இல்லை வந்து நம்மளுடைய பித்ருக்களுக்காகவும் வந்து அந்த செயல்பாடுகளை செய்யலாம். அதே மாதிரி ஒரு சோசியல் ஈவெண்ட் இல்லையா, கல்யாணம் இந்த மாதிரியான இடங்கள்ல கூட இது செய்யலாம். ஸோ அப்படிப்பட்ட இடங்களில் நாம் இதை வந்து வாசிக்கும் பொழுது, அவருடைய புகழாரங்களை பற்றி பேசும் பொழுது அது ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ஆஸ்பீஷியஸ், அதாவது மிக உயர்ந்த புனிதத்துவத்தை பெறுகின்றது, செய்யத்தக்க செயலாக அது மாறிவிடுகின்றது, மங்களகரமான செயலாகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? தேங்க்யூ வெரி மச் எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்ப தாருபேஷ கிருப சிந்து பேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவர்கள் நமஸ்காரம்.